நம்ம எல்லாம் தும்மல் இருமலை எல்லாம் நோயா பார்க்குறோம். ஆக்சுவலாக உடல் தன்னிடம் இருந்த விஷயத்தை, தப்பான விஷயத்தை வெளியேற்றுறதுக்கு தான் தும்மல். இருமல் அப்படிதான். இருமுறோன்னா இருக்க உள்ள அவசியமற்ற விஷயத்தை வெளியேற்றுவதுக்கு தான் இருமல். 14 வேகங்கள்னு சித்த மருத்துவத்தில் சொல்றான். அதுல இருமல், தும்மல், மலம், சிறுநீர் கழித்தல், விக்கல் எல்லாத்தையும் அதில் தான் சொல்றான். ஏன்னா அதை போய் அடக்காதீங்க. அதை அடக்கினீங்கன்னா கொட்டாவி அடக்காதீங்க. கொட்டாவி தனல் அடைக்கில் குறும்பிடும் மிகம்பல்லிக்கே திட்டமா அன்னந்தானம் சிரித்திடா மேகம் தங்கும் பாட்டு இருக்கு. அது மாதிரி இந்த தும்மல் இதெல்லாம் ஏன் வருது அப்படின்னா, குடிச்ச உடனே உள்ள இருக்கிற சளியை வெளியேற்ற வேண்டும் என்கிற தன்மை அதற்குள் வருகிறது.